உங்களுக்கு பேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னா இந்த ஸ்பாட் சீரியஸ்லி ரொம்ப பிடிக்கும். எங்க இருக்குன்னு சொல்றேன். நான் என்ன அசோக் பில்லர் சிக்னல்ல லொகேட்டா இருக்க சென்னை பெட்ஸ் கார்னர் தான் போயிருந்தேன். இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாமே ட்ரைன்டு பேர்ட்ஸ் அண்ட் டாக்கட்டிவ் கூட. சின்ன பசங்கலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஜாலியா விளையாடி இருப்பாங்க. அண்ட் காக்டெயில், சன் கார்னியோ, கிரே பேரட்னு நிறைய விதமான பேர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதை எப்படி வளர்க்கணும், என்ன மாதிரி ஃபுட்லாம் கொடுக்கணும் டவுட் கேட்டீங்கன்னா அதை சொல்லியும் கொடுப்பாங்க. பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் 5000 இருந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் லைசென்ஸ்டு பெட் ஷாப் தான் இது. அண்ட் எல்லா பேர்ட்ஸுமே டிஎன்ஏ சர்டிஃபிகேட் தராங்க. சப்போஸ் நீங்க ஊருக்குலாம் போனீங்கன்னா பேர்ட்ஸ் இவங்களே டேக் கேர் பண்ணிப்பாங்க. இது மட்டும் இல்லாம பெட்ஸோட ஆக்சஸ் எல்லாமே இங்கே சேலம் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்களா. சோ நீங்க பேர்ட்ஸ் லவரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்பாட்டை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. சீரியஸ்லி ஒர்த்தா இருக்கும். இதே மாதிரி சொல்ல பார்க்கலாம். டாடா பாபா, நானுங்கள் குல் குல்.